இந்த நூடுல்ஸ் நீங்கள் டெய்லி கூட சாப்பிடலாம் சொல்ல முடியுதா? ஏன்னா இதில் அந்த அளவுக்கு வெஜிடபிள்ஸ் அண்ட் ப்ரோட்டீன் இருக்குது. எக்ஸ் அண்ட் சிக்கன் நூடுலோட எக் சிக்கன் வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது. எப்படி பண்ணுறது ஃபுல் வீடியோ பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக இதே மாதிரி நூடுல்ஸ் வேணும் நம்ம ஊர் ரோட்டு கடையில் போய் கேட்டுறாதீங்க, சிறப்பு கழட்டி அடிக்கணும். ஏன்னா இதில் அவ்வளோ வெஜிடபிள்ஸ், அவ்வளோ சிக்கன், அவ்வளோ எக் இருக்குது. நூடுல்ஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஊர் கடைகளில் அப்படியே ஆப்போசிட். நூடுல்ஸ் தான் ஜாஸ்தி இருக்கும், மசாலா ஜாஸ்தி இருக்கும், அஜினமோட்டோ ஜாஸ்தி இருக்கும். அண்ட் வெஜிடபிள்ஸ் அண்ட் சிக்கன் எங்கேயாவது நோண்டி பார்க்கணும். அதுவும் கலர் கோழி கொஞ்சம் மாதிரி அவ்வளோ கலர் போட்டு பொரிச்சிருப்பாங்க. ஸோ தோஸ் ஆர் அன்ஹெல்தி. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்த்தியாக இருக்கும். யூ ஃபீல் வெரி லைட். நூடுல்ஸ் சாப்பிட்ட ஒரு எஃபெக்டே இருக்காது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த சில்லி பேஸ்ட்டோட வீடியோ நான் எப்படி பண்ணேன் அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மறக்காம அந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். लुट पुट गया